ஆமேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மீண்டும் ஒரு விஷயம் கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எனது நன்றி வாழ்த்தை தெரியப்படுத்துகிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுதும் பழைய வருட செய்திக்கு நேராக நம்ம கடந்து செல்ல இருக்கிறோம். கடந்து வந்த பாதையில் இதுவரை கர்த்தர் நமக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காக இதுவரை நம் நன்றி செலுத்தணும். எத்தனை பேர் நன்றி சொன்னீங்க? ஆமேன். கர்த்தர் நம்மை புதிதும் கூர்மையுள்ள பற்களுள்ள எந்திரமாய் கர்த்தர் நம்மை மாற்றி இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என்னது ஆண்டவர் சொன்ன, விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை. கர்த்தர் நம்மை தள்ளுவதற்காக அழைக்கவில்லை, தம்மண்டை சேர்ப்பதற்காகவே நம்மை அழைத்தார். எத்தனை பேர் அதை நம்புறீங்க? ஹல்லேலூயா. ஆமென். இன்னும் உற்சாகமாக நம்ம எழுந்து ஆண்டவருக்கு பிரகாசமாய் நம்ம வாழ கர்த்தர் கிருபை செய்வார். இப்பொழுதும் நம்மத்தில் பழைய இந்த வருஷத்தின் கடைசி செய்தியை நம்மத்தில் கனத்துக்குரிய பாஸ்டர் கோபிநாத் அவர்கள் நம்மத்தில் கொண்டு வருவாங்க. அவளை நம்ம கரங்களை தட்டி நம்ம வரவேற்போம். ஆமென். பிரைஸ் தி லார்ட். தூங்குற நேரம்னு தெரியும் எல்லாத்துக்கும், ஆனால் நம்ம தூங்குறதுக்கு தான் இங்கே சபைக்கு வரீங்கன்னு நினைக்கிறேன். பிரைஸ் தி லார்ட். அல்லேலூயா. சரி. ஸோ ஆவியானவர் நமக்கு எல்லாத்துக்கும் இந்த வருஷத்தோட கடைசி செய்தியை ஒவ்வொருத்தரும் தனியாக பேசுவார்னு சொல்லி விசுவாசித்து இந்த செய்திகளை கடந்து செல்லலாம். வாசிக்கலாம். சங்கீதம் 103:1-2 எல்லாத்துக்கும் தெரிஞ்ச சங்கீதம். சங்கீதம் 103:1-2. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி. போது விடுங்க, இப்போ அவங்களே வாசிப்பாங்க. நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். இதான் நம்ம செய்தி. எத்தனை பேர் செய்தி புரிஞ்சிருக்குதா? ஸ்தோத்திரம். சரி, எதற்காக நம்ம கர்த்தரை ஸ்தோத்தரிக்கணும்? எதற்காக நம்ம கர்த்தரை ஸ்தோத்தரிக்கணும்? அதை பற்றி தான் இப்போ தியானிக்க போகிறோம். ஒரு 3 விஷயத்துக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணணும். எத்தனை விஷயத்துக்காக? 3 விஷயம். எந்தெந்த விஷயம் அப்படின்னா, முதலாவது விஷயம் எதுனா நம்ம வாழ்வில் முடிந்த காரியத்திற்காக, நம்ம வாழ்வில் முடிந்த காரியத்திற்காக. 2வது நடக்கிற காரியத்திற்காக. 3வது நடக்க போகிற காரியத்திற்காக. எந்த 3 விஷயத்துக்காக ஸ்தோத்திரம் பண்ணணும்? நடந்த காரியத்துக்காக, நடக்கிற காரியத்துக்காக, நடக்க போகிற காரியத்துக்காக. 3க்காகவும் என்ன பண்ணணும்? ஸ்தோத்திரம் பண்ணணும். ஏன் நம்ம ஸ்தோத்திரம் பண்ணணும் அப்படின்னா, பாஸ்டர் அநேக தடவை சாட்சி சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். எனக்கு நாங்கள் இருக்கும்போது, நாங்கள் பாஸ்டரோட செய்தியில் கலந்துக்கும் போது அநேக தடவை சொல்லியிருக்காரு. ஏன்னா ஸ்தோத்திரம் பண்ணேன்னா கர்த்தருக்கு ரொம்ப பிரியமாயிரும் அப்படின்ட்டு. உதாரணத்துக்கு நம்ம அப்பா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், பூலோகத்தில் நம்ம அப்பா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அப்பா பார்த்து அப்பா தேங்க்யூ அப்பா, அப்பா ப்ளீஸ் அப்பா, தேங்க்யூ அப்பா அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அவ்வளோ எதுக்குங்க? நம்ம குழந்தைங்க இருக்காங்கல்ல, நம்ம குழந்தைங்க நம்ம எதாவது கேட்குறாங்க, ஒரு ஐஸ்கிரீம் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன சொல்லுவோம் ஃபஸ்ட்டு? நம்ம நோ. கரெக்டா? எத்தனை பேர் ஃபஸ்ட்டு கேட்டேன்னு எஸ்ன்னு சொல்லியிருக்கிறீங்க? நோ அதான் ஃபஸ்ட்டு வரும். அப்புறம் சொல்லுவீங்க, இல்லைம்மா அது உனக்கு சேராதுமா, சளி பிடிச்சிக்குமா அப்படிமீங்க. கரெக்டா? அப்போ அப்பா ப்ளீஸ் அப்பா, அப்பா ஒரே ஒரு டைம் அப்பா, இன்னைக்கு கேட்க மாட்டேப்பா, அப்பா ப்ளீஸ் அப்பா, அப்பா தேங்க்யூ அப்பா அப்படின்னு சொன்னால் என்னது? ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும்? நம்ம மனசு அப்படியே குளிர்ந்து வாங்கி கொடுத்துருவோம். கரெக்டா? இந்த ஐஸ் வைக்கிறது தான் கர்த்தருக்கு ரொம்ப பிரியமான காரியம். அதுதான் ஸ்தோத்திரம். நம்ம பாஷையில் ஐஸ்ன்னு சொல்லுவோம், அவர் பாஷையில் என்னது? அது ஸ்தோத்திரம். எதுக்காக ஸ்தோத்திரம் பண்ணால் இந்த 3 காரியத்துக்காக ஸ்தோத்திரம் பண்ணணும். இதில் எல்லா கேள்விகள் நமக்குள்ளே வரலாம். என்ன கேள்வி வரும் நமக்குள்ள? நடந்த காரியம், நடக்கிற காரியம், அப்புறம் இன்னொன்று நடக்க போகிற காரியம். சரி, நடக்க போகிற காரியத்துக்காக நம்ம ஸ்தோத்திரம் பண்ணலாம் அப்படின்னா என்னது? சரி பண்ணலாம், கர்த்தர் நல்லது செய்வார் அப்படின்னு நம்பிக்கையாக செய்யலாம். கரெக்டா? நடந்த காரியம்லாம் எப்படி நடந்திருக்குதுங்க? சாதாரணமாக நடந்திருக்குது. என்னமோ நினச்சோம், வாழ்க்கையில் எவ்வளவோ தடைகள் நடந்திருக்குது, அதுக்கெல்லாம் போய் ஸ்தோத்திரம் பண்ணலாமா அப்படின்னு கேள்வி வருதா வரலையா? அதை பற்றி நீங்கள் நம்ம தியானிக்க போகிறோம். சரிங்களா? யோபோட வாழ்க்கையை பற்றி தியானிக்க போகிறோம். யாரோட வாழ்க்கையை? எல்லாருக்கும் தெரிந்த மனுஷன், தேவ மனுஷன் யார்? யோபு. யோபோட வாழ்க்கையை பற்றி தியானிக்க போகிறோம். யோபு எப்பேற்பட்ட மனுஷன் அப்படின்னு பார்த்தா, யோபு சன்மார்க்கன், நீதிமான் அப்படின்னு தேவனால் சொல்லப்பட்ட ஒரு மனுஷன். சரிங்களா? யோபுக்கு சாதாரண ஆள் கிடையாது. நம்ம ஊரில் சொல்லப்போனால் பெரிய பணக்கார கடையில் பெரிய பணக்காரன் அப்படின்னு சொல்லலாம்.
யோபு 1:3 வாசிங்களேன். அவனுக்கு 7000 ஆடுகளும். அவனுடைய சொத்து மதிப்பு அங்கே சொல்கிறாங்க. இங்கே ஜென்ரலாக பணக்காரங்க சொத்து மதிப்பு சொல்ல மாட்டாங்க, ஆனால் யோபுக்கிட்ட இருந்த சொத்து மதிப்பாக சொல்கிறாங்க. சொல்லுங்கள். 7000 ஆடுகளும். ஆடு மட்டும் 7000. 3000 ஒட்டகங்களும். 3000 ஒட்டகங்களும். 500 ஏறு மாடுகளும். 500 ஏறு மாடுகளும். 500 கழுதைகளும் ஆகிய. 500 கழுதைகளும் ஆகிய திரளான மிருக ஜீவன்களும் இருந்ததும் அன்றி திரளான பணிவிடைக்காரரும் இருந்தார்கள். அது போக பணிவிடைக்காரர்களும் இருந்தார்கள். அதனால் அந்த மனுஷன் கிழக்கத்திய புத்திரர் எல்லாரிலும் பெரியவனாய் இருந்தான். அதாவது அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாத்த காட்டிலும் எப்படியே இருந்தான்? பெரியவனாய் இருந்தான். பெரியவனா இருந்தானே இல்லையா? பணக்காரனா இல்லையா? சரி, அப்படி இருந்தவன் வாழ்க்கையில ஒன்று நடந்துச்சு. என்ன நடந்துச்சு தெரியுங்களா? ஒரே நாள். என்ன நாள்? ஒரே நாளில் அவன்கிட்ட இருந்த ஆடு மாடு எல்லாம் காலி. ஒரே நாளில். அதாவது நம்ம இதில் சொல்லுவாங்கள்ல, ஏய் பெரிய ஆள் பார்த்துட்டு என்னாச்சுன்னு தெரியல, ஒரே நாள் அப்படியே ஆள் சுத்தமாக ஃப்ளாட் ஆகிட்டாப்பா, ஒன்றுமே இல்லாமல் ஆகிட்டாப்பா அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது அப்படியே நடந்துச்சு. இவனுக்கு ஆனால் என்ன வித்தியாசமாக நடந்துச்சுன்னா, இவனுக்கு வந்து 7 பசங்க 3 பொண்ணுங்க இருந்தாங்க. அந்த ஒரே நாளில் அந்த 7 பசங்களும் மறிச்சிட்டாங்க, 3 பொண்ணும் மறிச்சிட்டாங்க. அப்படி எல்லாம் மறிச்சாலும் யோபு 1:21 அவன் சொல்கிறான். என்ன சொல்கிறான்னா, நிர்வாணியாய் என் தாயின் கற்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்துக்கு திரும்புவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்றான். அதுக்கு முன்னாடி வசனம் வாசிங்க. அப்பொழுது யோபு எழுந்திருந்து தன் சால்வையை. எப்போ யோபு எழுந்திருந்தனா இந்த விஷயத்தை கேட்குறான் யோபு. ஏன்னா ஒரு வேலைக்காரர் ஒடியாடுறான், வந்து சொல்கிறான், ஐயா உங்களுடைய எல்லா ஆடுகளும் என்னாச்சுன்னா ஒருத்தர் வந்து மேய்ச்சிட்டு கொண்டு போட்டு ஆடுகளத்தையும் மேய்ச்சிட்டு போகிறாங்க ஐயா அப்படின்னு சொல்கிறான். அவன் சொல்லி முடிச்சோன்னே இன்னொரு வேலையாக்கள் ஒடியாடுறான். அவன் வந்து என்ன சொல்கிறான்னா, ஐயா இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒட்டகம் எல்லாம் என்னாச்சு, ஒரு வெளி தேசத்துலேருந்து வந்து என்ன பண்ணாங்க, ஆளுங்களை வெட்டி போட்டு ஒட்டகத்தை என்ன பண்ணுறாங்க, எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறான். அவன் பேசி முடித்த உடனே இன்னொரு ஆள் வர்றான், ஒடியாடுறான், வேலையாள் வந்து சொல்கிறான், ஐயா உங்களுடைய பசங்க பொண்ணுங்க தங்கியிருந்த வீட்டு மேலே என்னாச்சு, காற்று பலமாக அடிச்சு கூரை இடிஞ்சு விழுந்து அவங்க ஃபுல்லாக மறிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரே நாள் எல்லாத்தையும் சொல்கிறான், ஒரே டைமில். அதை கேட்டோன்னு என்ன சொல்கிறான் வாசிங்க. அப்பொழுது யோபு எழுந்திருந்து தன் சால்வையை கிழித்து தன் தலையை சிரைத்து தரையிலே விழுந்து பணிந்து, நிர்வாணியா என் தாயின் கற்பத்திலிருந்து வந்தேன். போதும் சிஸ்டர், இப்போ நல்லா யோசிங்க. அவன் கேட்ட உடனே இப்போ நம்ம எந்த சூழ்நிலை இருக்கோன்னு யோசிச்சு பாருங்க. அவன் அந்த விஷயத்தை கேட்குறான். கேட்ட உடனே அவனுடைய ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சுன்னா, அந்த துக்கத்தை தாங்க முடியாமல் அவன் சால்வையை கிழிக்கிறான். அவன் என்ன பண்ணுறான், சவரன் மொட்டை அடிக்கிறான். மொட்டை அடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறான்னா, உடனே கர்த்தரை பார்த்து சொல்கிறது என்ன சொல்கிறான்னா வாசிங்க இப்போ 21. நிர்வாணியாய் என் தாயின் கற்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்துக்கு திரும்புவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்றான். என்ன பண்ணுறான்னு தெரியுதுங்களா? கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எதுக்காக? நடந்து முடிந்ததற்காக என்ன பண்ணுறான்? ஸ்தோத்திரம். நல்லது நடந்துச்சு அவனுக்கு. எத்தனை பேர் நம்ம வாழ்க்கையில், என்னையும் சேர்த்து சொல்கிறோம், எத்தனை பேர் நம்ம வாழ்க்கையில் நல்லது நடந்திருக்கும், கெட்டதும் நடந்திருக்கலாம். அப்படி கெட்டது நடந்திருந்தா ஸ்தோத்திரம் பண்ணியிருக்கோம். எத்தனை பேர் எப்போவுமே கெட்டது நடந்த உடனே நான் ஸ்தோத்திரம் பண்ணிடுவேன் அப்படிங்கிறீங்களா? யோபுக்காரன் கேட்ட உடனே அடுத்த விஷயம் என்ன பண்ணான், சால்வையை கிழிக்கிறான், மொட்டை அடிக்கிறான், ஸ்தோத்திரம் பண்ணுறான். எத்தனை பேர் பண்ணியிருக்கோம்? இந்த குவாலிட்டி தான் கர்த்தர் எதிர்பார்க்குறாரு. நம்ம என்ன தெரியும் பண்ணுறோம், நல்லது நடந்துச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், எனக்கு நல்லது நடந்துச்சு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கர்த்தர் தேங்க்யூப்பா அப்படிம்போம். கரெக்டாக? சில பேர் என்ன பண்ணுவாங்க, உடனே தேங்க்யூ அப்பா, தேங்க்யூ ஜீசஸ், தேங்க்யூ நன்றி அப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டாக? ஆனால் நல்லது நடந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, என்ன பண்ணணும், ஸ்தோத்திரம் பண்ணணும். சரியா? ரெண்டாவது காரியம், சரி ஒன்று முடிஞ்சது, ரெண்டாவது பார்க்கலாம். ரெண்டாவது, நம்ம வாழ்வில் நடக்கிற விஷயங்களுக்காக என்ன பண்ணணும், ஸ்தோத்திரம் பண்ணணும். யோபு வாழ்க்கையிலே பார்க்கலாம். ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சு, சரிங்களா? ஆனால் அதோட கொடுமையான விஷயம் என்ன தெரியுங்களா, கூடவே யாராவது இருந்து, ஏய் உனக்கு போய் இப்படி ஆயிடுச்சேப்பா, நீ நல்லதுதான்ப்பா செஞ்ச, உனக்கு போய் இப்படி போய் இப்படி ஆச்சு, நீ ஏதாவது பண்ணியிருப்ப, எங்களுக்கு சொல்லாமல் ஏதாவது மறைச்சிருப்ப, அதனால தான் உனக்கு இந்த மாதிரி ஆயிருக்கும் அப்படின்னு கூடவே இருக்கிறவங்க நம்மளை போட்டு என்ன பண்ணுவாங்க, அதுக்கு என்ன சொல்லுவீங்க தமிழில், அது பேர் கூட இருந்து எது, வெந்த பூனில் வேலை பாய்ச்சிருந்தோமாங்க. கரெக்டுங்களா?
நான் சொல்கிறது புரியல நினைக்கிறேன். இப்போ யோபுக்கு வந்து இந்த மாதிரி நடந்துருச்சு, கரெக்டாக நடந்து முடிஞ்சது, அதோட முடிஞ்சிருச்சு. ஆனால் அதை காட்டிலும் கொடுமையானது என்னென்னா, கூட ஒரு 3 பேர் வராங்க, ஃப்ரெண்ட்ஸுங்கிற பேரில் வந்து நின்று சொல்கிறாங்க. என்னது என்ன சொல்கிறாங்க? நீ ஏதோ தப்பு பண்ணியிருக்கிற, நீ ஏதோ பாவம் பண்ணியிருக்க, அதனால தான் உனக்கு இந்த வாழ்க்கையில் இவ்வளோ நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி என்ன பண்ண, அவனை போட்டு ரொம்ப வாதிக்கிறாங்க. அவன் ஃபஸ்ட்டு பெற்ற வலியை காட்டிலும் இவங்க 3 பேர்னால அவன் என்ன பண்ணுறான், தாங்க முடியாத வலி பெறுறான். யோபுல 19:2 வாசிங்க. நீங்கள் எந்த மட்டும் என் ஆத்துமாவை வருத்தப்படுத்தி வார்த்தைகளினால் என்னை நொறுக்குவீர்கள். என்ன நடக்குது அப்படின்னா, 1ஆம் அதிகாரத்தில் நடந்துச்சு அவனுக்கு விஷயம். என்னது? இந்த மாதிரி பேர் இழப்பு நடந்துச்சு. அந்த 2வது அதிகாரத்தில் இருந்து 19ஆம் அதிகாரம் வரைக்கும் அவனை போட்டு வாத்தி எடுக்கிறாங்க. நீ ஏதோ பாவம் பண்ணியிருக்க, நீ ஏதோ தப்பு பண்ணியிருக்கிற, கர்த்தரோட பெரிய பெரிய என்ன அவருடைய கோபம் மேலே சுமந்திருக்குன்னு சொல்லி அவனை போட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. டார்ச்சர்னு சொல்லாமல் கரெக்டான வேர்டு, டார்ச்சர் பண்ணுறாங்க அவனை. அவன் அந்த நொந்து போய் தான் அந்த வசனம் சொல்கிறான் 19:2. நீங்கள் எந்த மட்டும் என் ஆத்துமாவை வருத்தப்படுத்தி வார்த்தைகளினால் என்னை நொறுக்குவீர்கள். அந்த அளவுக்கு மனசு அவனுக்கு ரொம்ப உடஞ்சே போச்சு. அவன் இழப்புனால அவனுக்கு உடையல, ஆனால் இவங்க கூட இருந்து அந்த பேசுகிற பேச்சு, கூட இருந்த அந்த பழி சொல், அதை கேட்டு கேட்டு என்னாச்சு, மனசே உடஞ்சி போச்சு அவனுக்கு. உடஞ்சி போய் அவன் சொல்கிறான். ஆனால் அப்பவும் கூட அவன் என்ன பண்ணான், கர்த்தரை பார்த்து என்ன பண்ணல, தூசிக்கலை. கர்த்தர் அப்பவும் என்ன பண்ணான், ஸ்தோத்திரம் பண்ணி தான் இருந்தான். அடுத்த வசனம்லாம் வாசிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கர்த்தரை மகிமைப்படுத்தி கொண்டு தான் இருந்தான். இவன் சொல்லுவான், நான் ஒன்றுமே செய்யலை, நல்லா தான் செஞ்சேன், நான் ஒன்றும் பாவம் எதுவும் செய்யலை அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயம் சொல்லுவான். ஆனால் அவங்களுடைய மூணு பேரும், அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு 3 பேரும், அதாவது உண்மையான ஃப்ரெண்ட்ஸ், அவங்க கூடவே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு. ஆனால் அவனுக்கு பாடு கொடுக்குற ஃப்ரெண்ட்ஸ் அவங்க 3 பேரும் இருந்து அவனை போட்டு தொந்தரவு பண்ணிகிட்டே இருந்தாங்க. சரிங்களா? சரி, அடுத்தது என்னாச்சுன்னா, 3வது காரியம் எதுக்காக ஸ்தோத்திரம் பண்ணலாம் அப்படின்னா, நடக்க போகிற காரியத்துக்காக. எதுக்காக? நடக்க போகிற காரியத்துக்காக. வாசிங்க யோபு 42:2. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். நல்லா கேளுங்க, எதுக்காக ஸ்தோத்திரம் பண்றான்? சகலத்தையும் செய்ய வல்லவர். தேவனை பார்த்து சொல்றான். தேவன் வந்து அவன்கிட்ட ஒரு வார்த்தை பேசினார். என்ன பேசினாரு? இவன் வந்து கேள்வி கேட்குறான், நான் வந்து இந்த மாதிரி எனக்கு நடந்துச்சே, இதுக்கு நான் வந்து செத்தே போயிருக்கலாம், நான் இதுக்கு உயிர் வாழணும் அப்படின்னு சொல்லி தேவனை பார்த்து சொல்லும்போது தேவன் நிறையா கேள்வி கேட்குறாரு. நான் அஸ்திவாரம் போட்டும்போது எதனால் அஸ்திவாரம் போட்டேன்னு சொல்லி உனக்கு தெரியுமான்னு சொல்லி ஏகப்பட்ட கேள்வி கேட்குறான். அதெல்லாம் கேட்கணும். என்ன யோபு வந்து வாய் அடைச்சிட்டாரு. வாய் அடைச்சி சொல்கிறாரு, உங்ககிட்ட நான் கேள்வி கேட்கவே முடியாதுன்னு சொன்னதுக்கப்புறம் தான் அவர் என்ன சொல்கிறாருன்னா, மறுபடியும் துதிக்கிறார். திரும்பி ஒரு இது ஆஸ்தியெல்லாம் வரல, ஆனால் துதிக்கிறார். என்னன்னு துதிக்கிறார்? வாசி மறுபடியும். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், தேவன் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். நீங்க செய்ய நினைப்பது தடைபடாது என்பது, தடைபடவே படாதுன்னு அறிந்திருக்கிறேன்னு சொல்லி என்ன பண்றான்? அப்பவும் துதிக்கிறான். அந்த துதியோட வல்லமை, அந்த துதியோட மகிமை என்னாச்சு தெரியுங்களா? அவன் எவ்வளோ இழந்து போனான்? 7000 எத்தனை? 7000 ஆடுகள். எத்தனை ஆடுகள்? 7000 ஆடுகள். ஆனால் அவன் துதிச்சதுக்கு அப்புறம் என்னாச்சு தெரியுங்களா? அவனுக்கு அப்படியே ரெட்டிப்பாக கிடைச்சிது அவனுக்கு. அப்புறம் எத்தனை ஆடு கிடைச்சிருக்கும்? 14000 ஆடுகள். அவன் முதல்ல வச்சது 3000 ஒட்டகங்கள். அவனுக்கு ரெட்டிப்பாக கிடைச்சுன்னு எவ்வளோ கிடைச்சிருக்கும்? 6000 ஒட்டகங்கள். அவன் முதல்ல வச்சிருந்தது 500 கழுதைகள். இப்போ வச்சிருந்தது எவ்வளோ? 1000 கழுதைகள். ஏர் மாடல் எவ்வளோ வச்சுருந்தான்? 500. இப்போ வச்சிருக்கிறது 1000. அப்படியே டபுள் டபுளா 7 குழந்தைங்க, 7 பசங்க 3 பொண்ணு வச்சுருந்தாங்க. கர்த்தர் திருப்பி 7 பசங்க 3 பொண்ணு கொடுத்தாரு. ஆனால் அதில் ஸ்பெஷலாக கொடுத்தாரு. அந்த 3 பொண்ணுங்க மாதிரி அழகான பொண்ணுங்க அந்த தேசத்திலேயே இல்லை, அந்த அளவுக்கு ஒரு அழகான பொண்ணுலாம் கொடுத்தாருன்னு சொல்லி வேதத்தில் போட்டிருக்குது. ஸோ கர்த்தர் எப்படி ஆசீர்வதிக்கிறாருன்னா, அவனுடைய உத்தமத்துக்கு, அவனுடைய ஸ்தோத்திரத்துக்கான ஆசீர்வாதம் கொடுக்குறாரு. எதுக்காக? அவன் எப்படி ஸ்தோத்திரம் பண்ணியிருக்கான்னு யோசிச்சு பாருங்க. முழு மனதோடு, முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு வெள்ளத்தோடு என்ன பண்ணியிருக்கான்? ஸ்தோத்திரம் பண்ணலாம். அந்த மாதிரி தான் கர்த்தர் நம்ம இருக்கிற ஒவ்வொருத்தரையும் ஸ்தோத்திரம் பண்ண கர்த்தர் ஆசைப்படுறாரு, அவர் வாஞ்சிக்கிறார். ஸோ நம்ம என்ன பண்ணணும்? எதுக்காக ஸ்தோத்திரம் பண்ணணும்? நடந்து முடிஞ்சதுக்காகவும், நடக்கிறதுக்காகவும், நடக்க போகிறதுக்காகவும். என்ன நடந்தாலும் ஸ்தோத்திரம் பண்ணணும். அப்பாவோட பாட்டு ஓனா ஞாபகம் வந்துட்டு இருக்குது. ஃபாதர் அப்பா பாட்டு.
கடந்த நாட்களில் நடந்த காரியங்கள் நினைத்து நான் கலங்குகிறேன்னு சொல்லி அப்பாவுடைய பாட்டு. அது அருமையான பாட்டு. அப்பா கூட இது ஐயா கூட இன்னைக்கு சொன்னார் இல்லைங்க, ஒரு சாட்சி சொன்னார் இல்லை, ராமேஸ்வரத்துலேருந்து ஒருத்தர் வந்து பாட என்னென்னா மரித்து போனார்னு சொல்லி. அவர் கரெக்டாக இந்த வார்த்தை தான் பாடினார் அந்த லைன்லேருந்து. ஒரு நிமிஷம். அந்த வார்த்தையை அந்த பாட்டு பாட என்ன ஆச்சுன்னா வந்து ரொம்ப அற்புதமான, அது மகிமையான ஒரு மரணம்னு சொல்லி எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. காரணம் என்ன வந்து அவ்வளோ ஒரு மகிமையான அந்த ஒரு பாடல். ஃபாதர் அப்பாவோட பாடுனா, நீர் என்னை தாங்குவதால் தூங்குவேன் நிம்மதியாய். அந்த பாட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? நீர் என்னை தாங்குவதா. ஆனால் இப்போ நம்ம தூங்கக்கூடாது கர்த்தர் கிருபையில். ஸோ இந்த பாட்டில் தான் வந்து ஒரு ஸ்டான்ஸா, கடந்த நாட்களில் நடந்த காரியம் நினைத்து தினம் கலங்கினாலும் நடந்ததெல்லாம் நன்மைக்கு ஏதுவாய் என் தகப்பன் நீர் மாற்றுகிறீர். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? யோசேப்போட வாழ்க்கையை பார்த்த மாதிரி அவன் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டங்கள் வந்துச்சு. அடிமையாக போனால், கைதியாக மாறினவன் என்னவா மாறினா? ஆளுநராக மாறினான். கர்த்தர் அப்படியாக ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு உண்மை உள்ளவராக இருக்கார். அவன் ஒவ்வொரு நேரத்தையும் என்ன பண்ணான்னா கர்த்தரை வந்து மகிமைப்படுத்தினான், கர்த்தருக்கு பயந்து இருந்தான். போத்திவரோட மனைவி அவன் பாவம் செய்ய அழைக்கும் பொழுது என்ன சொன்னான்னா, தேவனுக்கு நான் இது தேவன் கண்ணில் இது பாவம், அவர் முன்னாடி நான் அது பாவம் செய்ய மாட்டேன்னு சொன்னான். அதே மாதிரி வந்து இவங்க 2 பேர், ராஜாவுடைய 2 பேர், அவங்களுடைய அதிகாரி 2 பேர் சிறைச்சாலையில் வரும் பொழுது அவங்களுடைய ட்ரீம்ஸ்க்கு என்ன பண்ணான்? அவங்களுடைய ட்ரீம்ஸ்க்கு வியாக்கியானம் கொடுத்தான். அந்த வியாக்கியானம் கொடுக்கும்போது சொல்கிறான், இது என்னால் கொடுக்க முடியாது, ஆனால் யாரால் கொடுக்க முடியும்? தேவனால் கொடுக்க முடியும்னு சொல்லி தேவனுக்கு மகிமையை செலுத்தி தான் சொன்னான். ஸோ தேவனுக்கு அவன் முக்கியத்துவம் கொடுத்து தேவனை ஸ்தோத்தரித்து பண்ணிட்டு இருக்கும்போது கர்த்தனை எப்படி உயர்த்தினா தெரியுங்களா? அந்த தேசத்தில் ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானம். அவன் கை நீட்டினா தான் நடக்கும் எல்லாமே. அந்த பொசிஷனில் கொண்டு வச்சார். இதுக்கெல்லாத்துக்கு என்ன காரணம்? ஸ்தோத்திரம் வந்து வெரி பவர்ஃபுல். நம்ம பாஸ்டர் அடிக்கடி சொல்லுவார், ஸ்தோத்திரம் பண்ணுங்க, எதுக்குனாலும் ஸ்தோத்திரம் பண்ணுங்கன்னு. அதான் நம்ம பாஷையில் சொன்ன மாதிரி ஐஸ் வைங்க. ஏசப்பாக்கு என்ன வைக்கணும்? ஐஸ் வச்சுட்டே இருக்கணும். எதுக்கு இடத்துல வைங்க. ஃபாதர் அப்பா ஒன்று சொல்லுவார், இயேசுவின் நாமத்தினால் கேட்கிறேன் பிதாவேன்னு சொல்லி வேண்டிக்கிறோமில்ல, முடிக்குமா? அப்படி தான் ஜெபிக்கிறோம். அவர் இப்போ சொன்னார் என்ன, இயேசுவின் நாமத்தில் என்னப்பா கேட்குறீங்க, இயேசுவின் நாமத்தில் பெற்றுக்கொண்டேன் பிதாவேன்னு சொல்லுங்களேன், இயேசுவின் நாமத்தில் ஜெயம் எடுத்தேன் பிதாவேன்னு சொல்லுங்களேன். ஏன் நீங்கள் இன்னும் போய் அவர்கிட்ட வந்து இயேசுவின் நாமத்தில் கேட்குறேன்னு பேர் கேட்குறீங்க? அவர் கன்ஃபார்ம் பண்ணிட்டார்ல, இயேசுவின் நாமத்தில் பெற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்லி விசுவாசமாக என்ன பண்ணுங்க, எடுத்துக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம ஐயாலாம் வந்து முதிர்ந்தவங்க, கர்த்தருக்குள்ளே முதிர்ந்தவங்க. நம்ம சுரேஷ் ஐயாலாம் வந்து எத்தனை வருஷம் ஆச்சு எனக்கு. ஸோ இவ்வளோ வயசுலேயும் அவர் எந்த நிலைமையில் சேவருக்கு வந்தார், இப்போ எப்படி கர்த்தர் உயர்த்தி இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே காரணம், ஸ்தோத்திரம். நம்ம சபையில் நடக்கிற ஆராதனை, இப்பயும் ஏன் நம்ம சபைன்னு சொல்கிறேன்னா, நான் இந்த சபையில் ஒரு உறுப்பினர் தான். சரி, நான் கர்த்தருக்கு இந்த சபையிலேருந்து கர்த்தர் நமக்கு கிளை சபை கொடுத்துருந்தாலும், பட் இருந்தாலும் நான் இந்த சபையில் ஒரு உறுப்பினர் தான். ஸோ இந்த சபையில் இருக்கிற ஆராதனை ரொம்ப மகிமையாக இருக்கும். எத்தனை பேர் அதை உணர்ந்திருக்குன்னு தெரியல, பட் மிகவும் அது அதாவது ப்ரெசன்ஸ்னால் எப்படின்னா வந்து அந்த பாட ஆரம்பித்ததுலேருந்து அந்த பாடி முடிக்கிற வரைக்கும் அந்த பிரசனம் ஃபுல்லாக நிரம்பி இருக்குது. இந்த டேஸ்ட்டு வந்து எப்படின்னா, எப்போவுமே பிரியாணி சாப்பிட்டுட்டு அந்த டேஸ்ட்டு தெரியாது. சொல்கிற புரியுதுங்களா? எப்போவுமே பிரியாணி சாப்பிட்றவங்களுக்கு பிரியாணி டேஸ்ட்டு தெரியவே தெரியாது. பிரியாணியா அப்படிம்பாங்க, கரெக்டா? ஆனால் எப்பயாவது பிரியாணி சாப்பிடுவாங்கல்ல, அவங்கள கேட்டு பாருங்க என்ன சொல்லுவாங்க, ஐயோ பிரியாணிம்பாங்க, கரெக்டா? அந்த மாதிரி தான் இங்கே ஐயா கொடுக்குறது எப்படின்னா, நாங்கள் வெளியே போய் தான் அடிக்கடி வரோம். எனக்கு சபையில் வரும்போதெல்லாம் அந்த பிரசனம், அந்த ஆரம்பிக்கும் போது அந்த பிரசனம் அது எப்படி வருது அப்படின்னா ஸ்தோத்திரம் தான். அவர்கிட்ட கேளுங்க, ஸ்தோத்திரம் பண்ணு, எதுக்கு தான் ஸ்தோத்திரம் பண்ணுங்கன்னு சொல்லுவார். பாடும்போதே பாருங்களேன், அடிக்கடி நம்ம அப்பா யூஸ் பண்ணுற வார்த்தை என்னது? ஸ்தோத்திரம் பண்ணுங்க சொல்லுவார். கேட்டிருக்கீங்களா? த பவர் ஆஃப் தி தேங்க்ஸ் கிவிங், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இன்னிலேருந்து ஒரு பொருத்தனையாக கூட எடுத்துக்கொள்ளுங்க. இந்த வருஷம் ஒரு பொருத்தனையாக எடுத்துக்கொள்ளுங்க. எது நடந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, என்ன பண்ணணும்? ஸ்தோத்திரம் பண்ணணும். யார்கிட்ட ஸ்தோத்திரம் பண்ணணும்? ஏசப்பாட்ட. எது நடந்தாலும்னா, என்ன நடந்தாலும் சரி, குழந்தைய அப்பா அடிச்சிட்டாலும் சரி, அப்பா குழந்தைய அடிச்சிட்டாலும் சரி, இல்லை கீழே விழுந்தாலும் சரி, எந்திரிச்சு நின்னாலும் சரி, என்ன ஆனாலும் சரி, என்ன பண்ணணும்?
ஸோ என்ன நடந்தாலும் ஸ்தோத்திரம் பண்ணணும், யார் கைவிட்டாலும் ஸ்தோத்திரம் பண்ணணும். ஸ்தோத்திரம் பண்ணி பாருங்க, கர்த்தர் அதற்கான பலனை பிரதிபலனை என்ன பண்ணுவார், நம்ம வாழ்க்கையில் காண செய்வார். இதுக்கு சாட்சியாக கண்டிப்பாக அடுத்த வருஷத்தில் நீங்களே வந்து பாஸ்ட்டு சொல்லுவீங்க. என் விசுவாசம் நல்லையே சொல்லுங்க பார்க்கலாம். பரவாயில்ல, எல்லாம் முடிச்சிருக்கிறீங்க நினைக்கிறேன். ஸ்தோத்திரம், தேங்க்யூ. இதே மாதிரி பைபிளில் அநேகர் இருக்கிறாங்க சரிங்களா. இன்னும் ஒருத்தரை பற்றி நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஜெபத்தில் கடந்து செல்லலாம். யாருன்னா ரூத்து பற்றி எல்லாத்துக்கும் தெரியும்ல ரூத்து பற்றி. இருந்தாலும் சின்ன சில விஷயங்கள் மட்டும் சொல்லிக்கலாம். ரூத்து ஏன்னா வந்து புறஜாதியான ஒரு மகள், அதாவது இஸ்ரேல் ஜனம் இல்லாத வேறொரு இனத்தார். யார் அது? ரூத். ஸோ ரூத் என்ன பண்ணுறான்னா, இஸ்ரேல் ஜனத்தில் இருந்து ஒருத்தர் போனாங்க, அவங்கள வந்து திருமணம் செய்து கொண்டதுக்கு அப்புறமா என்னாங்க, அந்த ஆண் வர்க்கம் எல்லாருமே மறிச்சிட்டாங்க. ஸோ இப்போ இருக்கிறது யாருன்னா வந்து நவோமி அப்படிங்கிற இஸ்ரேல் பொண்ணும் மாமியார், அப்புறம் அவங்களுக்கு கீழே இருக்கிற ரூத்து. இவங்க 2 பேர் தான் என்ன பண்ணாங்க, திரும்பி இஸ்ரேலுக்குள்ளே வர்றாங்க சரிங்களா. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, ரூத்து சொல்கிறா, நான் வந்து உன்னை விட்டு விலகி போக மாட்டேன். யாரை பார்த்து சொல்கிறா? ஒரு மருமகள் மாமியாரை பார்த்து சொல்கிறா, நான் நீ எங்கே போனாலும் உன் கூட தான் வருவேன் அப்படின்னு சொல்கிறா. அதிசயமான காரியம். ஏன்னா மாமியார் சொல்கிறா, நீ பரவாயில்லம்மா, இது வரைக்கும் எனக்கு சேவை செஞ்சதெல்லாம் போதும், நீ கிளம்பி உங்கள் அப்பா வீட்டுக்கு உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிரு, இதுக்கப்புறம் நீ வேறு கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இரு, எங்கிட்ட வந்து ஏன் நீ கஷ்டப்படுற போன்னு சொன்னதுக்கு அப்புறமும் சொல்கிறா, நான் போக மாட்டேன், என்ன பண்ண போகிறா, உங்கள் கூட தான் இருக்க போகிறேன்னு சொல்கிறா. வாசிங்க ரூத் 1:16-17. அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோடு பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். நீர் மரணம் அடையும் இடத்தில் நானும் மரணம் அடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன். மரணமே அல்லாமல் வேறொன்றும் உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர் என்றாள். இதில் எங்கே ஸ்தோத்திரம் வருது நீங்கள் கேள்வி கேட்கலாம். இதில் எங்கேயுமே ஸ்தோத்திரம் வரல, ஆனால் அவளுக்குள்ளே இருக்கிற அந்த பக்தி வைராக்கியம் வெளிப்படுது. எந்த அளவுக்கு அந்த வைராக்கியம் வெளிப்படுதுன்னா, அவர் யார் மேலே ஆணையிடுறான்னு பாருங்க, கர்த்தர் மேலே ஆணையிடுறா. சும்மா சாதாரணமாக ஆணையிட முடியுமா கர்த்தர் மேலே? அப்போ கர்த்தரை எந்த அளவுக்கு நேசிக்கிறான்னு பாருங்க. ஸோ அப்படி நடந்த காரியம் எல்லாமே அவள் வாழ்க்கையில் நடந்தது எல்லாம் பார்த்துன்னு வச்சுக்கோங்களேன். தன்னுடைய புருஷன் மறித்து போயிட்டான், வாழ்க்கையே இருளடைஞ்சு போச்சு, சொத்து சுகம் எதுவும் கிடையாது, அந்த டோட்டலாக அனாத ஸ்டேஜ். எப்படிப்பட்ட ஸ்டேஜ்? கைவிட்ட ஸ்டேஜ், யாரும் இல்லை, இளம் விதவை. யாரவ? இளம் விதவை. அப்படி இருக்கிறவ சொல்கிறா, நீ மாமியார்கிட்ட சொல்கிறா, நீ போகிற இடத்துல நானும் வருவேன், உன்னுடைய தெய்வம் தான் என்னுடைய தெய்வம், அதே மாதிரி நீ எங்கே இறக்குறியோ அங்கே தான் நானும் இறந்து குழிக்குள்ள போவேன் அப்படின்னு சொல்கிறான். இப்போ எந்த அளவுக்கு அந்த கர்த்தர் மேலே இருக்கிற வைராக்கியத்தை பாருங்க. அது மட்டும் இல்லை, அவள் கடந்து வரா. அதுக்கப்புறம் அங்கே வந்ததுக்கப்புறம் வந்து போவாஸ் ஏன்னா அவனோட உறவினர் முறைமையில் வருது. ஸோ அவங்க கூட பழக்கெல்லாம் வருது. ஸோ அப்படி வரும்பொழுது பார்த்தோம் அப்படின்னா வந்து நடந்த காரியம் எல்லாமே பார்த்தா வந்து ஒரு அதிசயமான காரியமாக தான் இருக்கும். ஆனால் முடிவு பார்த்தோம் அப்படின்னா ஒரு சம்பூர்ணமான முடிவு. எப்படி அப்படின்னா, ஒன்றுமே இல்லாமல் அவள் வம்சத்தில் தான் ஏசப்பாவே வந்தார். யார் வம்சத்தில்? ரூத் மோவாஸோட வம்சத்தில் தான் யார் வந்தா? ஏசப்பாவே வந்தார். ஸோ அப்படி தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பாத்திரம். வாசிங்களேன், ரூத் 4:14-15. அப்பொழுது ஸ்திரீகள் நகோமியை பார்த்து, சுதந்திரவாளி அற்று போகாதபடிக்கு இன்று உனக்கு தயை செய்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவன் பேர் இஸ்ரவேலில் பிரபலமாக கடவது, அவன் உன் ஆத்துமாவுக்கு ஆறுதல் செய்கிறவனும் உன் முதிர் வயதிலே உன்னை ஆதரிக்கணுமாய் இருக்க கடவன், உன்னை சிநேகித்து 7 குமாரரை பார்க்கிலும் உனக்கு அருமையாய் இருக்கிற உன் மருமகள் அவளை பெற்றாளே என்றார்கள். ஆமென். எப்பேற்பட்ட ஆசீர்வாதம் கிடைச்சிருக்கு பாருங்க. அவர் சொல்கிறாங்க, உன்னை 7 மகன்களை காட்டிலும் உன்னை சிநேகிச்சவனுடைய மருமகள் எப்படி பாக்கியவதி, நீ ஆசீர்வாதமானவள், அவனால் நீ ஆசீர்வாதமானவள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அவளை என்ன பண்ணார்? கர்த்தர் கௌரவப்படுத்துகிறார். ஸோ ஸ்தோத்திரம் பண்ண என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாம் என்ன பண்ணும்? அறுபட்டு போகும். எந்த பிரச்சனை எதாக இருந்தாலும் சரி, ஒரு சீக்ரெட் அடிக்கடி நம்ம அப்பா சொல்லுவார் அடிக்கடி. என்ன சீக்ரெட்னா வந்து, என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, ரூமுக்குள்ளே போய்க்கோங்க,
கர்த்தர்கிட்ட பேசுங்க போய். அது அப்படியே அந்த பிரச்சனையை சொல்லுங்கள். ரூமை திறந்து வெளியே வரும்போது அந்த பிரச்சனை முடிஞ்சு போயிருக்கும் பாரு. ட்ரை பண்ணியிருக்கீங்க? எத்தனை பேர் ட்ரை பண்ணியிருக்கீங்க? இதை நான் ட்ரை பண்ணியிருக்கேன். எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கும், மனசு அப்படியே நொறுங்கி போகிற பிரச்சனையாக இருக்கும். என்ன அடுத்து வெளியே போனால் அட்டி ஒழுகுண்டா, வெளியே போனால் வெட்டு குத்து தான் அப்படிம்பாங்க. ஆனால் வெளியே அந்த உள்ளே போய் ஏசப்பாட்ட மனம் திறந்து அவர் ஸ்தோத்திரம் பண்ணி அதை சொல்லிவிட்டு தேங்க்யூ அப்பா, நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் பார்த்துக்கிறீங்க, தேங்க்யூ வெளியே வச்சுப்பான்னு சொல்லிட்டு வெளியே திறந்தோம்னா நமக்குள்ளே ஒரு பெலன் வரும். அதே மாதிரி அந்த பிரச்சனைகள் என்ன ஆகுது? தவிடுபொடி ஆயிரும். ஏன்னா நமக்காக யுத்தம் செய்பவர் அவர். சண்டைக்காரன் காலில் விழுறதை காட்டிலும் மாற்றி சொல்கிறணும், சாட்சிக்காரன் கால விழுறது காட்டிலும் சண்டைக்காரன் கால விழுறது நல்லதுமாங்க. இங்கே என்ன வந்து எது நடந்தாலும் சரி ஏசப்பா கால விழுகிறது நல்லது. நீங்கள் சண்டைக்காரன் காலையும் விழ வேண்டாம், சாட்சிக்காரன் காலையும் விழ வேண்டாம். யார் மேலே காலில் விழுகிறணும்? அப்பா உன் விட்டா எனக்கு வழி இல்லைப்பா, கதி இல்லைப்பா, பிடிச்சிக்கணும் அவரை காலை. நீ அந்த விஷயத்தில் வந்து நான் வந்து யாக்கோபு ரொம்ப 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 பாராட்டுறேன். காலை பிடிச்சிட்டான். நீ ஆசீர்வதித்தால் ஒழிய நான் அவனை என்ன பண்ண மாட்டேன். ஆனால் அவனுக்கு ஆசீர்வாதம் எல்லாமே இருந்துச்சு. அவனுக்கு 2 பரிவாரம் ஆசீர்வாதம், 2 ராஜாக்களுடைய 2 ராஜாக்கள் சொத்து இருக்கிற ஆசீர்வாதம் அவனுக்கு இருந்துச்சு. இருந்தாலும் அவன் காலை பிடிச்சிட்டான். நீ என்னை ஆசீர்வாதம் பண்ண வரைக்கும் நீ என்னை முதுகு எலும்பு உடைச்சாலும் சரி என்னது விடமாட்டேன். விழாலுமே உடைச்சிட்டாரு, இருந்தாலும் விடல. அந்த மாதிரி என்ன பண்ண ஏசப்பாவை? காலை விடவே கூடாது. நீங்கள் கேள்வி வைக்கலாம், எங்கே ஏசப்பா தெரிஞ்சால் தானே காலை பிடிக்கும் அப்படின்ட்டு. கரெக்டா? இந்த கேள்வி வரல யாருக்கும். ஏசப்பா நீ தானே காலை பிடிச்சிடலாம், எங்கே ஏசப்பா தெரியவே மாட்டேங்கிறாரு, எங்கே காலை பிடிக்கிறது? இந்த கேள்வி வரல யாருக்கும். ஏசப்பா நம்ம கூட தான் இருக்காரு. எப்பொழுதும் நம்மளை விட்டு விலகிறது கிடையாது, கைவிடுவதும் கிடையாது. நம்ம கூடவே இருக்கார். அது வந்து ஒரு செகண்டு கூட நினைக்கவே வேண்டாம். அப்போ நான் தனியாக இருக்கேனான்னு யோசிக்க கூட நினைக்கவே வேண்டாம். அவர் எப்பொழுதும் நம்ம கூடவே இருக்கார். சரிங்களா? அவர் நீங்கள் இப்போ சொன்ன மாதிரி கதவை ஏன் சாத்திக்கிட்டு அவர்கிட்ட சொல்கிறேன்னா, நம்ம பேசுகிறது மற்றவங்களுக்கு என்ன எப்படி இருக்கும்? பைத்தியக்காரத்தனமாக இருக்கும். பவுல் சொல்கிற மாதிரி நீ பைத்தியமாக நினச்சாலும் அது எனக்கு பெலன் தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி, நீங்கள் அது என்ன நினச்சாலும் சரி கதவை சாத்திட்டு உள்ளே போய் அவர் தான் கூட நிற்கிறாருன்னு சொல்லி முழுசாக நம்பி அவரை காலை பிடிச்சி கதறினீங்கன்னா வெளியே வரும்போது தைரியம் ஃபுல்லாக பெலனாக கொடுப்பார். விசுவாசம் நல்லே சொல்லுங்க பார்க்கலாம். இல்லை ப்ராக்டிஸ் பண்ணுவீங்களா? அப்படியே எந்த நீங்கள் ஒரு சின்ன ஜெபம் பண்ணலாம். அப்படியே கர்த்தரை நோக்கி நம்ம பார்க்கலாம். ஒரு 2 நிமிஷம் கர்த்தரை நோக்கி பார்க்கலாம். நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த வேலைக்காக நன்றி சொல்லுகிறோம் ராஜா. அப்பா, இந்த வருஷத்துல எவ்வளவோ காரியங்கள் ராஜா எங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்குது. ஏமாற்றமான காரியங்கள் ராஜா, எவ்வளவோ பிரச்சனைகள், போராட்டங்கள், தோல்விகள், துர்க்கங்கள், பாடுகள், பிரச்சனைகள் ராஜா எவ்வளவோ நடந்திருக்குது ஐயா. அப்பா, எங்கள் ஜனங்கள் ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில் நடந்திருக்குது ராஜா. அப்பா, நாங்கள் எல்லாம் சேர்ந்து எங்கள் எல்லாத்துடைய பிரச்சனைகளுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். அப்பா, எங்கள் நடந்த பிரச்சனைகளுக்கு நன்மைக்காகத்தானே நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் ராஜா. நீர் அனுமதிக்காம அப்பா எங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்பா, நீங்கள் அனுமதிச்சிங்கன்னா அது ஆசீர்வாதத்துக்கு தான் இருக்கும், நாங்கள் விசுவாசிக்கிறோம். அப்பா, யோபு வாழ்க்கையில் நீங்கள் அனுமதிச்சனால்தான் அவன் வாழ்க்கையில் பிரச்சனை வந்துச்சு. அப்பா, பிரச்சனையோட விடுகிற தேவன் நீர் அல்லப்பா. நீர் கூடவே இருந்தீங்க, அவனை காத்து கொண்டீங்க. அதே மாதிரி அவனுக்கு இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்து நீர் மகிமை பண்ணீங்க ராஜா. அப்பா, அந்த மாதிரி இங்கே இருக்க ஒவ்வொருத்தரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன் ராஜா. ஒவ்வொருத்தர பிரச்சனைகளுக்காக உங்கள் சமூகத்தில் வருகிறேன் ராஜா. ஒவ்வொருத்தர பிரச்சனையும் அப்பா நீர் கொடுத்ததுக்காக நன்றி. எல்லாரும் கத்துட்டு சொல்லுங்க, நன்றி. எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பிரச்சனை கொடுத்ததுக்காக நன்றி. அப்பா, என் கூடவே இருக்கிறீங்க, நன்றி. இன்னும் அப்பா இன்னும் கூடவே இருப்பீங்க, அதுக்காக நன்றி. மனசார சொல்லுங்க, அவரை மனசார அவரை நோக்கி பாருங்க. மனசார அவரு கூட நன்றி அப்பான்னு சொல்லி முழு இருதயத்தில் இருக்கிற அந்த நன்றி அவருக்கு சொல்லுங்க.
சங்கீதம் 103:1-2 சொல்கிற மாதிரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. ஆத்துமாவிலுமே கர்த்தரை ஸ்தோத்திக்கணும். முழு மனதோடு என்ன பண்ணணும்? கர்த்தரை ஸ்தோத்திக்கணும். அவர் செய்த சகல உபகாரிகளையும் என்ன பண்ணக்கூடாது? மறக்கக்கூடாது. பிரச்சனையிலே நாம் இருந்துட்டு இருந்தோம்னா இந்நேரம் நம்ம இருந்திருக்க முடியாது. ஆனால் இங்கே இருக்கிறோம் அப்படின்னா அந்த தேவன், அந்த கர்த்தர், அந்த இயேசு நம்ம கூட இருக்கார். இயேசப்பா நம்ம கூட இருக்கிறதுனால தான் நம்ம இருக்கிறோம், இன்னும் உயிரோடு இருக்கிறோம், இங்கே இருக்கிறோம். எத்தனையோ பேர் நமக்கு அதே பிரச்சனையோடு இருந்தாங்க, ஆனால் இப்போ அவங்க இல்லை. புல்லை போல, பூவை போல அப்படியே உலர்ந்து போயிட்டாங்க. ஆனால் ஏசப்பா நம்ம கூட இருக்கிறதுனால இன்னும் நம்மளை வாடாமல், இன்னும் நம்மளை தலை தூக்கி நிமிர செய்து கொண்டு இருக்கார். நன்றி ஆண்டவரே. ஆவியானவரே, உங்களுடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம் அப்பா. இங்கே இருக்க ஒவ்வொருக்காக செபிக்கிறேன் ஆண்டவரே. உங்கள் பிரசன்னம் கடந்து வரட்டும். ஒவ்வொரு வாழ்க்கையில் இருக்கும் எல்லா பிரச்சனைகளும் விலகி போகட்டும் ராஜா. யோபை ஆசீர்வதித்த தேவன் யாரெல்லாம் அந்த பிரச்சனையினால இந்த வருஷத்தில் அப்பா உண்மை நோக்கி சொல்லியிருக்காங்களோ, அந்த பிரச்சனையிலிருந்து ரெட்டிப்பான நன்மையால் அவங்க வாழ்க்கையில் நிறைவேற கிருபை கொடுப்பதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா, இவங்க வாழ்க்கையில் அதிசயப்பட்டு பூரிக்கத்தக்கதான ஆசீர்வாதத்தை நீங்கள் நிரப்புவதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. போக போக விருத்தி அடைந்தான்கிற வார்த்தை பேர் ராஜா. வர வர விருத்தி அடைய இவங்க பிளஸ் பண்ணுவதற்காக ஸ்தோத்திரப்பா. ஊழியக்காரன் இருக்க ஒவ்வொருத்தையும் பிளஸ் பண்றப்பா. நீங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.